வணக்கம். எவரும் வியந்து போகும் விதத்திலான வரவேற்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்தோனேஷியாவில் பாலியில் கிடைத்துள்ளது. G20 மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்தோனேஷியாவின் பாலி சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடி மிகவும் தந்திரபரமான நகர்வுகளை மேற்கொண்டுள்ளார். தொடக்கத்திலேயே முதலில் பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்துள்ளார். ரிஷி சுனக் பிரிட்டிஷ் பிரதமரான பிறகு மோடியை சந்திப்பது இது முதல் முறையாகும். அதோடு உலக சக்திகளும் இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடுகளுமாக உள்ள பிரான்ஸ், அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்து பேசியுள்ளார் பிரதமர் மோடி. அதிபர் ஜோ பைடனுடன் மோடி நடத்திய நட்பு ரீதியான பேச்சுவார்த்தையும் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனுடன் நடத்திய பேச்சுவார்த்தையும் எல்லாம் இப்போதே ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகியுள்ளன. அந்த காட்சிகளை எல்லாம் காணும்போதே தெரிகிறது இந்தியாவை எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாடும் வரவேற்கிறது, எதிர்பார்க்கிறது என்பது. காரணம், இரு நாடுகளின் தலைவர்கள் சந்தித்துக் கொள்ளும் போது சம்பிரதாயமான ஒரு மரியாதையை தான் வெளிக்காட்டுவார்கள். மிகவும் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருந்தால் சற்று கூடுதல் மரியாதையாக நடப்பார்கள். அதுவும் கூட ஒரு சம்பிரதாய நடைமுறையாகத்தான் இருக்கும். ஆனால் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் அங்கு வந்துள்ள தலைவர்கள் அனைவரும் எவ்வாறு நடந்து கொண்டுள்ளார்கள் என்பது ஒன்றே அனைவரும் எந்த அளவுக்கு இந்தியாவை, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கிறார்கள் என்று. பொதுவாக உறவினர்களுக்குள் கூட உண்மையான பாசத்தோடு நடந்து கொள்வதற்கும் ஒரு கடமைக்காக வாங்க என்று கேட்பதற்கும் வேறுபாடு தெரியும். ஆனால் ஒரு நாட்டின் பிரதமரான நரேந்திர மோடியை அனைத்து நாட்டின் தலைவர்களுமே ஏதோ சொந்த சகோதரனையோ உறவினரையோ பால்யகால சிநேகிதனையோ கண்டது போல அவர்களின் மனங்களில் இருந்து பொங்கும் பாசத்தை அவர்களுடைய முகங்களிலும் செயல்களிலும் வெளிப்படுத்துவதை எல்லா இடங்களிலும் காண முடிகிறது. பாலியில் இப்போது அனைத்து தலைவர்களும் ஒரே இடத்தில் சந்திக்கும் போது நாம் அதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மனிதர் இந்த நாட்டிற்காக எந்த அளவு உலக நாடுகளின் தலைவர்களை நட்புடன் வைத்துள்ளார் என்று. அங்கு வந்துள்ள ஒவ்வொரு தலைவர்களையும் கவனித்தோமானால் புரியும். மற்ற நாடுகளின் தலைவர்களை காணும்போது அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், அதே நேரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை காணும்போது எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்று. இதையெல்லாம் கட்சி வேறுபாடுகளை மறந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்நாட்டின் குடிமக்களாக. காரணம், நமது நாட்டை மற்றவர்கள் சற்றும் சட்டை செய்யாத காலம் இருந்தது. இந்திய தலைவர்களை ஏதோ கடமைக்கு சந்திக்கும் காலம் இருந்தது. ஆனால் இன்று இந்திய தலைவர்களை அவர்கள் தேடி வந்து சந்திக்கிறார்கள். இந்திய தலைவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று மிகவும் கவனமாக கேட்கிறார்கள். இந்திய தலைவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கிறார்கள். இந்தியாவின் நட்பை அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். இந்தியா ஒரு மிக பெரும் சக்தி என்று அவர்கள் வாயாலேயே அடிக்கடி கூறுகிறார்கள். இவையெல்லாம் நிச்சயம் பிரதமர் மோடியால் உருவானவை என்பதில் எந்த சந்தேகமோ மாற்று கருத்தோ இருக்கவே முடியாது. காரணம், வெற்றி பெறும் வரை குதிரையின் வேகத்தில் ஓட வேண்டும், வெற்றி பெற்ற பின்னர் குதிரையை விட வேகத்தில் ஓட வேண்டும் என்று கூறுவதுண்டு. அவ்வாறு தான் வெற்றி பெறுவதற்காக குதிரை போல் ஓடி வெற்றி பெற்றவுடன் பதவி சுகத்தை அனுபவிப்போம், ஏதோ 4 வாயை வாடகைக்கு விடுபவர்களை ஏவிவிட்டு எவரையாவது மரியாதை இல்லாமல் திட்ட வைத்து அரசியல் நடத்துவோம் என்று சாதாரண இந்திய அரசியல்வாதிகள் போல் இல்லை மோடி. தான் ஒரு பிரதமர் என்பதால் யாரையும் மதிக்காமல் இல்லை மோடி. இந்த நாட்டின் வளர்ச்சி, இந்த நாட்டின் வளமை மட்டுமே ஒரே நோக்கம் என கொண்டு கடுமையாக உழைக்கிறார் பிரதமர். மிகச்சிறந்த திட்டங்களை கொண்டு வருகிறார். அவற்றைக் கண்டு உலக நாடுகளும் உலக தலைவர்களும் வியப்படைகிறார்கள். மோடி மீது மரியாதையும் பற்றும் கொள்கிறார்கள். காரணம், மோடி பிரதமராக வந்த பிறகு நாட்டின் நன்மைக்காக குதிரையை விடவும் வேகத்தில் ஓடிக்கொண்டுள்ளார். நமது நாட்டின் வளர்ச்சியும் குதிரை வேகத்திற்கு அதிகரித்துள்ளது. அது இந்த நாட்டை லோக குருவாகவும் அவரை உலக தலைவராகவும் உயர்த்தியுள்ளது. தனது உழைப்பாலும் உண்மையாலும் தேசப்பற்றாலும் அதனை சாதித்துள்ளார் மோடி என்று கூற வேண்டும். உலக தலைவர்கள் அனைவருமே மோடி ஒரு மிக பெரும் தேசப்பற்றாளர் என்று கூறுகிறார்கள். எத்தனை தலைவர்களை இவ்வாறு தேசப்பற்றாளர் என்று குறிப்பிட்டு கூறுகிறார்கள் உலக தலைவர்கள். இவரை மட்டும் ஏன் இவ்வளவு புகழ்கிறார்கள்? காரணம், இந்த மனிதரை போல தன்னலங்களை மறந்து நாட்டு நலனை மட்டுமே சிந்திக்கும் தலைவர்கள் மிக குறைவு என்பதால் தான். அதனால் தான் உலக தலைவர்கள் அனைவரும் மிகுந்த மரியாதையும் மிக நெருங்கிய நட்பும் கொண்டுள்ளார்கள். அவரை எதிர்ப்பவர்கள் கூட அவரது செயல்களை சரியாக புரிந்து கொண்டால் அவரது ரசிகர்களாக மாறிவிடுவார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மோடி என்ற வார்த்தையை கேட்டவுடனே அந்த கட்டுரையை படிக்க மாட்டேன், மோடி என்ற வார்த்தையை கேட்டவுடனே அந்த செய்தியை கேட்க மாட்டேன் என்று கூறி ஒதுங்கும் நபர்கள் வேண்டுமானால் அவரது சிறப்புகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அவரை பற்றி, அவரது ஆற்றல் மிக்க செயல்களை பற்றி புரிந்து கொண்டால் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் கூட அவரது ரசிகர்களாக மாறிவிடுவார்கள் என்பதுதான் உண்மை. இந்த G20 மாநாட்டிலும் உலக தலைவர்கள் பாசமழையை பொழிந்துள்ளார்கள் என்று கூறலாம். தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற மோடியின் பேச்சு ஒரு உலக தலைவராக மோடியை உயர்த்தி நிறுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் இது சமாதானத்தின் பாதையில் பயணிக்க வேண்டிய காலம் என்றும் கோவிடின் தாக்கத்தில் இருந்து இந்த உலகை மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளதென்றும் கூறியுள்ளார் மோடி.
இந்த மாநாட்டில் இந்தியாவின் செயல்பாடுகளும் இந்தியாவிற்கு கிடைத்துள்ள வரவேற்பும் எல்லாம் உலகளவில் முதன்மையான சக்தியாக இந்தியா உயர்ந்து வருகிறது என்பதை உறுதி செய்வதாக அமைந்துள்ளன. போர், காலநிலை மாற்றம், எரிசக்தி நெருக்கடி போன்ற பிரச்சினைகளுக்கெல்லாம் தீர்வுகளை கண்டு உலகம் ஒற்றுமையுடன் முன்னேற வேண்டியதன் அவசியத்தை அழுத்தமாக எடுத்து கூறியுள்ளார் பிரதமர். உலகப் போர்கள் ஏற்படுத்திய இழப்புகளையும் நினைவூட்டியிருந்தார் பிரதமர். 2ஆம் உலகப் போரை மறக்க முடியாது என்றும் அதற்கு பிறகு அத்தகைய ஒரு போர் நடக்காமல் இருக்க அன்றைய நாடுகளும் தலைவர்களும் எல்லாம் எடுத்த தீர்மானங்களை இன்று நாம் எடுக்க வேண்டும் என்றும் தெளிவுபட கூறியுள்ளார் பிரதமர். உலகில் சமாதானம் நிலவ தேவையான நடவடிக்கைகளை அனைவரும் ஒன்றாக எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் செய்தி என்றும் அனைத்து தலைவர்களிடமும் கூறியுள்ளார் மோடி. புத்தனும் காந்தியும் பிறந்த மண்ணில் அடுத்த G20 மாநாடு நடக்கவுள்ளதென்பது அடுத்ததொரு சிறப்பு என்றும் அது அனைவரிலும் நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக அமையும் என்றும் அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடக்கவுள்ள G20 மாநாட்டை குறிப்பிட்டு பேசியுள்ளார் பிரதமர். இது முதல் ஓராண்டிற்கு G20 கூட்டமைப்பின் தலைமையை ஏற்கிறது இந்தியா. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரெஞ்சு பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரோன், ஜெர்மன் சான்சலர் ஒலாப் சோல்ஸும் மோடியை சந்தித்து பேசியுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. அடுத்த G20 மாநாடு இந்தியாவில் நடக்கும்போது உலக நாடுகளின் தலைவர்களை இந்தியாவிற்கு அழைப்பார் பிரதமர் என்றும் தெரிகிறது. இந்தியாவிற்கு சாதகமான பேச்சுவார்த்தைகள் G20 மாநாட்டில் நடக்கும் என்று இந்தோனேஷியாவில் புறப்படுவதற்கு முன்பு கூறியிருந்தார் பிரதமர். G20 நாடுகளுடனான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தவும், அந்த நாடுகளுடனான வர்த்தக உறவை மேம்படுத்தவும் மற்றும் பல துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் முயற்சிக்கிறது நமது நாடு. இன்று உலகில் அதிவேகத்தில் வளர்ச்சியடையும் பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் என்று G20 மாநாட்டில் கூறியுள்ளார் பிரதமர். நாடுகளின் எரிசக்தி பாதுகாப்பு உலகளவிலான வளர்ச்சிக்கு அவசியமாகும். எரிசக்தி விநியோகத்தில் எந்தவித கட்டுப்பாடுகளையும் இந்தியா ஊக்குவிக்காது என்றும் சந்தையில் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தெளிவுபட கூறியுள்ளார் பிரதமர். மறுசுழற்சி ஆதாரங்களில் இருந்து எரிசக்தி உருவாக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இந்தியா உறுதி பூண்டுள்ளது. 2030 ஆகும்போது தேவையில் பாதி அளவு மின்சாரம் இத்தகைய மறுசுழற்சி ஆதாரங்களில் இருந்து தயாரிக்கப்படும். பருவநிலை மாற்றமும் கொரோனா பெருந்தொற்றும் ரஷ்யா உக்ரைன் போரும் உலகளவில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளன. உலகளவிலான விநியோக சங்கிலி அழிந்து வருகிறது. உலகம் முழுவதும் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எல்லா நாடுகளிலும் உள்ள ஏழை மக்களுக்கு அது மிக பெரும் சவாலாக மாறியுள்ளது. இதுபோன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் திறனோ பொருளாதார வலிமையோ அவர்களிடம் இல்லை. ஐநா சபை கூட இந்த விஷயத்திற்கு தீர்வு ஏற்படுத்துவதில் தோல்வி அடைந்துள்ளது என்றும் உலகம் இப்போது G20 மீது நம்பிக்கை வைத்துள்ளது என்றும் கூறியுள்ளார் மோடி. உலக வங்கியின் தலைவரையும் உலக சுகாதார அமைப்பின் தலைவரையும் சந்தித்து பேசியுள்ளார் பிரதமர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் பிரிட்டன் பிரதமராக பதவியேற்ற பின்னர் முதன்முறையாக G20 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் ரிஷி சுனக்கும் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார்கள். தனது உரையின் தொடக்கத்தில் உலகளாவிய சவாலான சூழலில் G20க்கு சிறந்த தலைமை வழங்கியமைக்காக இந்தோனேசிய அதிபர் ஜோகோ விடோடோவை மனதார வாழ்த்துகிறேன் என்று கூறியுள்ளார் மோடி. காலநிலை மாற்றம், கொரோனா பெருந்தொற்று, ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் அதனுடன் தொடர்புடைய உலகளாவிய பிரச்சனைகள் எல்லாம் உலகில் பல்வேறு சவால்களை ஏற்படுத்தியுள்ளன. இப்போது இந்தியாவில் நிலையான உணவு பாதுகாப்பிற்காக இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்து திணை போன்ற சத்தான மற்றும் பாரம்பரிய உணவு தானியங்களை மீண்டும் பிரபலப்படுத்துகிறோம். திணைகள் உலகளாவிய ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பசியை போக்கக்கூடியவை. சர்வதேச திணை ஆண்டை நாம் அனைவரும் அடுத்த ஆண்டு உற்சாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார் பிரதமர். மற்றொரு சுவாரஸ்யமாக இந்தோனேசிய அதிபர் வழங்கிய G20 விருந்தில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் இருவரும் இரவு விருந்தின் முடிவில் மரியாதைகளை பரிமாறிக்கொண்டுள்ளார்கள். இரவு விருந்தின் போது அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கனும் பிரதமர் மோடியும் அருகருகே அமர்ந்துள்ளார்கள். அப்போது இருவரும் நீண்ட நேரம் உரையாடியுள்ளார்கள். உலகின் மிக பெரும் ஜனநாயக நாடான இந்தியாவின் சிறப்புகளையும் வலிமையையும் உலக நாடுகளும் உலக மக்களும் புரிந்து கொண்டிருக்கவில்லை முன்பெல்லாம். ஆனால் மோடி பிரதமராக வந்த பின்னர் எங்கு சென்றாலும் இந்தியாவின் சிறப்புகளை எடுத்துக் கூறுவதில் வெற்றி பெற்றுள்ளார். அதன் விளைவுதான் இன்று உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்கிறது, இந்தியாவை நேசிக்கிறது, இந்திய மக்களை மதிக்கிறது. நமது நாடு இன்னும் மிக பெரும் வளர்ச்சியடைந்து உலகின் முதல்நிலை நாடாக திகழ வேண்டும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.